ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் ஒன்று பார்க்க போகிறோம். ஸ்வீட் கார்ன் வச்சு தான் நான் பண்ணுறேன். இந்த ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா டின்னருக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கார்ன் எடுத்துக்கோங்க. முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி கார்ன் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பேக்கெட்டில் கிடைக்கும், அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு பெரிய பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் அளவு நான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா தாராளமாக 4 பேர் சாப்பிட்லாம். கழுவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூளும் உப்பும் ஆட் பண்ணி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப வேக விடக்கூடாது. ஒரு 3/4 பாகம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும், தண்ணி ஃபுல்லாக போயிட்டு. வேக வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம என்னென்ன காய்கறி சேர்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கணும். கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது மிளகாத்தூள், கொஞ்சம் தேங்காய், இது சாட் மசாலா, உப்பு. இது போக பீட்ரூட்டையும் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. நான் அது வீடியோவில் காமிக்கல, மிஸ் ஆயிடுச்சு. இவ்வளோ தான் நம்மளுக்கு இப்போ தேவையான காய்கறிகள். இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சேர்க்க வேண்டாம், பட்டர் போட்டுக்கோங்க. இந்த பட்டர் போட்டு கொஞ்சம் இதுவானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வடித்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த கார்னை லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கார்னில் உள்ள நீர் சத்து கொஞ்சம் கம்மியாகும், அதுக்காக தான் அது லேசாக ஃப்ரை பண்ணுறோம். நீங்கள் கார்ன் பார்த்திங்கன்னா ஒரு பாதி வேக்காடு வேக வச்சா கூட போதும், இல்லை அப்படின்னா 3/4 வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுலேயுமே நீங்கள் ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம், கொஞ்சம் நேரம் வச்சா போதும். 1லேருந்து 2 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் கேஸ் நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்துடலாம். இப்போ கேரட்டை சேர்த்துடலாம். கேரட்டை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் தக்காளி, பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கொத்தமல்லி இலையும் போட்டுட்டேன். நான் பச்சை மிளகா போடலை, ஏன்னா வாயில் வரும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சாப்பிடும்போது. அதனால் நான் பச்சை மிளகா சேர்க்கல. அதனால தான் நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம துருவி பாக்ஸில் வச்சுருக்கிறத யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி செய்யும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்போ நீங்கள் துருவி போடுங்க, நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மசாலாவும் சேர்த்தாச்சு. நம்ம வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ பீட்ரூட் வேணும் அப்படின்னா நம்ம பீட்ரூட்டையும் துருவி நம்ம இப்போ இதில் சேர்க்க போகிறோம். வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா விட்டுடலாம், இது மட்டும் போதும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ பீட்ரூட் போடலை. இப்போ பீட்ரூட் வேணும் அப்படின்னா நம்ம இப்போ துருவிட்டு அந்த பீட்ரூட்டையும் இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும். சில பேருக்கு பீட்ரூட் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப பார்த்திங்கன்னா பீட்ரூட் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த சாட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வயிறு ஃபில்லாக இருக்கும். இது நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா டயட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் வயிறே பசிக்காது. ஏன்னா நான் ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.